ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சூப்பர் மாம் சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது அம்மாவோட சமையல். இப்போ இருக்க கோவிட்-19 சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்மளெல்லாம் பாதுகாத்து கொள்கிற மாதிரி ஒரு ரசம் தான் அம்மா செஞ்சுருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிசினல் வேல்யூஸ் நிறைஞ்ச மருத்துவ ரசம். இந்த ரசத்தை நம்ம சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு இருக்கிற பாடி பெயின்ஸு, ஃபீவர், சளி, காய்ச்சல், இருமல் எல்லாம் பஞ்சாக பறந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இம்யூனிட்டி லெவலும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். வாங்க இப்போ இந்த அற்புதமான ரசத்தை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ 3 தக்காளி பழம், தோரம்பருப்பு வேக வச்சது கொஞ்சம் தண்ணியோடு சேர்த்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, கற்பூரவல்லி ஒரு 3-4 தழை, மிளகு, சீரகம், ஓமம். மிளகு 1 டேபிள் ஸ்பூன், 3/4 டேபிள் ஸ்பூன் சீரகம், ஓமம் 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. 2 வரமிளகாய் காரத்துக்கு, 10 பல்லு பூண்டு, ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் இனிப்புக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. துருவின இஞ்சி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள். அவ்வளோதான். இப்போ இதில் எதெல்லாம் மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது? எல்லாமே ரசம்னு சொல்லும் போதுங்க எல்லாத்துலேயும் மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. முக்கியமாக ஓமவல்லி, வெல்லம், இஞ்சி, லெமன், கார்லிக், இது எல்லாமே மெடிசினல் வேல்யூஸ் இருக்குது. கிச்சன் போகலாம். கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. லேசாக இந்த மிளகு, சீரகத்தை வறுத்துக்கலாம். வரமிளகா, பூண்டு கடைசியில் போட்டு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு லேசாக வதக்கிக்கோங்க. இஞ்சியும் சேர்த்துக்கிட்டாங்க அம்மா. லேசாக வறுத்த எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு கொரன்னு அரைச்சிக்கலாம், நைஸாக அரைக்காமல். விழுதெல்லாம் போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சி வச்ச ரசத்தை அடுப்பை பற்ற வச்சு ஒரு கொதி வர வரைக்கும் வைப்போம். ரசம் நல்லா ஒரு கொதி வந்ததும் இறக்கி வச்சிடுங்க. இறக்கி வச்ச ரசத்தை இப்போ தாளித்து கொட்டிடலாம். அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. கடுகு, உளுந்து லேசாக பொரிச்சதும் வரமிளகாய் வறுத்துக்கோங்க. கருவேப்பிலை, பெருங்காயம், நம்ம கற்பூரவல்லி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் கட் பண்ணி லேசாக தாளிக்க எடுத்துப்போம். பெருங்காயம் வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அம்மா கைவண்ணத்தில் மணமணக்கிற மருத்துவ ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் அரைக்கும் போது 1 டேபிள் ஸ்பூன் தனியா கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சூப்பர் மாம் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.